ஹாய் கைஸ், வெல்கம் டு மினிச்சித்து முரளி. நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்மளோட மினிச்சித்து முரளி சேனலில் வந்து லேபர் டாரோட ஹிஸ்ட்ரி தான் கைஸ் பார்க்க போகிறோம். அதோட ஃபேக்ட்ஸும் பார்க்க போகிறோம் கைஸ். ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். 1800 யூகேல வாழ்ந்த மக்கள் வந்து கனடா பக்கத்தில் இருக்க நியூ ஃபவுண்ட்லேண்டில் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க கைஸ். அப்போ அவங்க அங்கே மீன் பிடிக்கும் பொழுது அங்கே ஒரு லோக்கல் டாக் ப்ரீடு வந்து அவங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது கைஸ். அந்த டாக் ப்ரீடை வந்து அவங்க வந்து டெவலப் பண்ணுறாங்க கைஸ். அதுதான் கைஸ் லேபர் டார். இந்த டாக்ஸ் வந்து ஏதாவது ஒரு ஸ்மெல்லை ஞாபகம் வச்சிருச்சுன்னா மறக்கவே மறக்காது கைஸ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரெட் வீவர் அப்படின்னு சொல்லப்படுற டாக் கைஸ். ரெட் வீவர் டாக் அப்படின்னு என்னன்னா கைஸ், குச்சி எடுத்துகிட்டு வர சொல்கிறது, பால் எடுத்துகிட்டு வர சொல்கிறது, கிட்டத்தட்ட அந்த மாதிரி கைஸ். அதை நம்ம ட்ரெயின் பண்ணோன்னா அதுங்க வந்து குட்டியான மிருகங்களை வேட்டையாடும் கைஸ். அதை நம்ம நல்லாவே ட்ரெயின் பண்ணோன்னா கடைக்கு அனுப்பிச்சு பொருள்லாம் வாங்கிட்டு வர முடியும் கைஸ். அந்த அளவுக்கு லேபர் டாரை வந்து நம்மளால் ட்ரெயின் பண்ண முடியும் கைஸ். லேபர் டாகோட கலர் வந்து 3 கலர் தான் கைஸ். சாக்லேட் கலர், பிளாக் கலர், ஒயிட் கலர் கைஸ். இதில் எங்கேயும் பேச்சஸ் எல்லாம் இருக்காது கைஸ். பியூராக தான் கைஸ் இருக்கும் கலர். ஒரு சில டாக் எல்லாமே குதிரைகளை பார்த்துக்கிற மாதிரி. லேபர் டாரோட ஸ்பெஷல் என்னன்னா கைஸ், லேபர் டார் வந்து ஒரு ஃபிஷிங் பண்ணுற டாக் கைஸ். லேபர் டாருக்கு வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் அதை கூப்பிட்டு போனீங்கனாலும் லேபர் டார் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாயிரும் கைஸ். அது உடனே உள்ளே குதிச்சு விளையாடவும் ஆரம்பிச்சிடும் கைஸ். லேபர் டாருக்கு வந்து எவ்வளோ சாப்பிடும்னு தெரியாது கைஸ். அது என்ன நினைக்குன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் தான் கைஸ் நினைக்கும். நம்ம தான் கைஸ் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதை அதிகமாக சாப்பிட்டு அது குண்டாச்சா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா கைஸ், அதோட ரிப்ஸை நம்ம தொட்டு பார்க்கும் பொழுது ரிப்ஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம டாக் வந்து குண்டாகலேன்னு அர்த்தம் கைஸ். லேபர் டார் வந்து ரொம்பவுமே இன்னசென்ட் கைஸ். அதிகமாக கத்தாது கைஸ். திருடன் யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட அவன் மனசையே மாற்றி அவங்க கூடயே அழகாக க்யூட்டாக விளையாடும் கைஸ் லேபர் டார். ரொம்பவுமே வெள்ளந்தி கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மினிச்சித் முரளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டில் தென் பாய்.